தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை பெய்திருப்பதால் குளிர்ச்சியான சூழல் நிலவுகிறது. நெல்லை மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக நேற்றும் பல இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. கனமழை காரணமாக வண்ணாரப்பேட்டையில் உள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனையின் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துவிட்டது. அதாவது இயந்திரம் பராமரிப்பு பகுதியில் சுவர் இடிந்து விழுந்தது. அந்த சமயத்தில் அந்த பகுதியில் பணியாளர்கள் இல்லை என்பதால் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் துடியலூர், நல்லாம்பாளையம், உக்கடம், தொண்டாமுத்தூர், காந்திபுரம், சிங்காநல்லூர் பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் தாழ்வான இடங்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கவுண்டம்பாளையம் ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியதால் அந்த வழியாக சென்ற மினி பேருந்து சிக்கிக் கொண்டது. இதையடுத்து நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பேருந்து மீட்கப்பட்டது. ஈரோடு, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களிலும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. உதகைக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மழையில் குடைபிடித்தபடியே இயற்கையின் அழகை கண்டு ரசித்தனர். இதனிடையே வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகுவதாக வானிலை மையத்தின் தென்மண்டல இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை பொறுத்தவரையில் நீலகிரி முதல் தேனி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு நகரின் சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்பொழுதைய நிலவரப்படி மே மாதம் 6ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி 7, 8 தேதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும்.